நான் வெஜிடபிள் செய்ய போறேன்ப்பா. என்கிட்ட பர்பிள் இருக்கு. பர்பிள் கலர்ல என்ன வெஜிடபிள் தெரியும்? பிரிஞ்சால். ஆமா, பிரிஞ்சால் தான் பர்பிள் கலர்ல இருக்கும். ஓகே, நம்ம பிரிஞ்சாலுக்கு பர்பிள் எடுத்துட்டோம். இதை ரவுண்ட் ஷேப் பண்ணி இது மாதிரி பிரிஞ்சால் ஷேப்க்கு ஆக்கிடணும். ஸ்டெம்முக்கு நம்ம எங்க போறது? ஜாக் ஜாக் கொஞ்சம் கொடு ஜாக். எடுத்துக்கோ எடுத்துக்கோ. தேங்க்யூடா அண்ணா. அண்ணானா அண்ணாதான். இப்போ நம்ம இந்த க்ரீன் ஃபோம் க்ளே எடுத்து சூப்பராக நம்ம ஸ்டெம் மாதிரி செஞ்சுப்போம். நம்ம க்ளே டூல்ஸையும் வச்சு அழகாக ஷேப் பண்ணிக்குவோம். ஓகே, இப்போ நம்ம ஸ்டெம் ரெடி. இதை நம்ம அழகாக பிரிஞ்சால் மேலே ஒட்டிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களே, ரியல் பிரிஞ்சால் மாதிரி. உங்கள் எல்லாருக்கும் என்ன வெஜிடபிள்ஸ் அண்ட் என்ன ஃப்ரூட் பிடிக்கும் சிட்டீஸ் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பிரிஞ்சால் ரெடி. நம்ம இன்னொன்னு பண்ணி அசத்திர வேண்டியதான். இப்போ நம்ம ஃப்ரூட்ஸ் பண்ண போறோம். ஃப்ரூட்ல எது பர்பிளா இருக்கும் சொல்லுங்க? யா, கிரேப்ஸ். நம்ம பர்பிள் கலரை இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸ் பண்ணிக்கணும். அப்பதான் நமக்கு இது மாதிரி அழகா கிளஷரா ஃபார்ம் பண்ண முடியும். பாத்தீங்களா, கிரேப் ஷேப்ல வந்துருச்சு. இப்போ நம்ம கிரீன் கலரை எடுத்து நம்ம இதை அழகா கிரேப் வைன்ஸ் பண்ணிக்கணும். இது மாதிரி ஸ்பைரல் ஷேப்ல லீஃப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொன்று நார்மல் லீஃபா பண்ணணும். இந்த டூல்ஸ் வச்சு நம்ம லீஃப் மாதிரியே டெக்ஸ்சர் கொடுத்துக்கலாம். அதே டூல்ஸ் வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கணும். பார்த்தீங்களா, நம்மளோட கிரேப்ஸ் ரெடி. டடா, நம்ம கிரேப்ஸ் ரெடி. நான் என்ன பண்றது? இருக்கிற க்ரீன்ல பாதி இவங்களே யூஸ் பண்ணிட்டாங்களே. நான் பெரிய ஆப்பிள் செய்யலான்னு நினச்சேன். இப்போ செய்ய முடியாது போல இருக்கு. சரி, இங்கே இருக்கிற ப்ளூவும் பிங்க்கும் வச்சு ஏதாவது செஞ்சுக்கலாம். என்ன செய்யலாம்? கிட்ஸ் எல்லாரும் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சீக்கிரம் சீக்கிரம் டைம் முடிய போகுது. ஐயோ, நாம தான் லேட்டா. ப்ளூ வச்சு என்ன பண்ணுறது? நல்லா இருக்கே விளையாட. இதை வச்சு அப்படியே விளையாடிட்டே டைம் வேஸ்ட் பண்ணிடலாமா? சரி, எதையாச்சும் செய்வோம். ப்ளூவில் ஈஸியாக ப்ளூபெரி செஞ்சுட்டு போயிடுவோம். இந்த டூல்ஸை வச்சு இப்படி பண்ணிட்டோம், அவ்வளோதான். ப்ளூபெரி முடிஞ்சிருச்சு. இன்னும் 2 பண்ணி முடிச்சுட்டா அதையே காட்டிட வேண்டியதுதான். ஐயோ, அத்தை வேற எதுவும் கிஃப்ட் தர மாட்டாங்களே இவ்வளோ சிம்பிளாக பண்ணா. சரி, வேறு ஏதாச்சும் ட்ரை பண்ணி பார்ப்போம். பிங்க்கு வச்சு என்ன பண்ணுறது? சரி, நம்ம கேண்டி பண்ணிடுவோம். கேண்டினா எல்லாருக்கும் பிடிக்கும்ல, அதனால நமக்கு ஃபஸ்ட் மார்க் கிடச்சிடும். நான் என்ன மார்க்குக்கு இருக்குன்னு பேசிகிட்டு இருக்கேன், ஏதோ ஸ்கூலில் படிக்கிற மாதிரி. சரி, நம்ம இதை வச்சு அழகாக ஒரு கேண்டி செஞ்சுருவோம். இந்த பிங்க்கு ஈஸியாக அந்த மாதிரி 2 சைடு சாக்லேட் மாதிரி ட்விஸ்ட் பண்ணிவிட்டு இந்த டூல்ஸ் வச்சு நம்ம சாக்லேட் ஷேப்புக்கு நம்ம டெக்ஸ்சர் கொடுத்துப்போம். டடா, என்னோட பிங்க் சாக்லேட் க்ளே ரெடி. ஓகே கிட்ஸ், உங்கள் டைம் முடிஞ்சு போச்சு. நீங்கள் எல்லாருமே முடிச்சிட்டிங்களா? ஓ சூப்பர், முடிச்சிட்டிங்களா? ஜாயனா, நீ என்ன செஞ்சுருக்கியா? வாவ், மேங்கோவா? ரொம்ப அழகாக இருக்கு டயனா. அத்தை, நான் தான் ஃபர்ஸ்ட்டாக செஞ்சேன். இது ட்ரை ஆனோடனே அப்படியே சாஃப்டாக இருக்கு அத்தை. பஞ்சு மாதிரி இருக்கு. ஆமாம் ஜாயனா, இது ஃபோம் க்ளே அப்படி தான் இருக்கும். சுட்டீஸ், நீங்களும் இந்த மாதிரி க்ளே யூஸ் பண்ணியிருக்கீங்களா? ஜாக், நீ என்ன பண்ணியிருக்க காமி? உனக்கு கொடுத்தது க்ரீன் கலர் ஆச்சு, அதை தவிர எல்லாம் பண்ணியிருக்கேன். அத்தை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கேட்டாங்கன்னு நான் ஷேர் பண்ணிட்டேன் அத்தை, அதான். ஓ சூப்பர் சூப்பர் ஜாக், ரொம்ப நல்ல பிஹேவியர் அது. ஓகே, நீ என்ன பண்ணியிருக்க? வாவ், கேண்டியா? பிங்க் கலர் கேண்டி. ஆனால் நான் ஃப்ரூட்ஸ் தானே பண்ண சொன்னேன். இது என்னது? ப்ளூபெரியா? ஈஸியாக பண்ணிட்டு போல இருக்கு. அத்தை, அது ஃப்ரூட்டு தான், ஸ்ட்ராபெரி கேண்டி. என்னென்ன சொல்கிறான் பாருங்க. தேனு பாப்பா நீ, வாவ், ஸ்ட்ராபெரி பண்ணியிருக்கியா? அப்படியே ரியல் ஸ்ட்ராபெரி மாதிரி இருக்கே. ஸோ கியூட் தேனு, ரொம்ப அழகாக பண்ணியிருக்க. அப்படியே ரியலாக தெரியுது. சூப்பர். கண்மணி நீ, ஓ 2 பண்ணியிருக்கியா? சூப்பர். அத்தை அத்தை, நானும் தான் 2 பண்ணியிருக்கேன்.
டேய் ஜாக், நீ ஈஸியாக செஞ்சுட்டு கம்பி கட்டுற கதையை விடாத, ஓகேவா? ஓகே கண்மணி, நீ என்ன செஞ்சிருக்க சொல்லு. அத்தை, இது என்னன்னு கண்டுபிடிங்க பாப்போம். ஓ, அத்தைக்கே கேள்வியா? நல்லா தெரியுது டயானா, பிரிஞ்சால் தான். அழகா பண்ணியிருக்கேன். தேங்க்யூ அத்தை. அத்தை இங்க பாருங்க, ஃப்ரூட். இது என்னது? ஓ வாவ், கிரேப்ஸா? ரொம்ப இன்னோவேட்டிவா பண்ணியிருக்கேன். சூப்பரா இருக்கு கண்மணி, ரொம்ப அழகா இருக்கு. பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. செம கியூட்டா இருக்கு. தேங்க்ஸ் அத்தை. ஓகே கிட்ஸ், இந்த காம்படிஷன்ல எல்லாரும் சூப்பரா பண்ணியிருந்தீங்க. அதுல சூப்பரா பண்ணது நம்ம கண்மணி தான். கங்க்ராச்சுலேஷன்ஸ் கண்மணி. கண்மணி, உனக்கு ஒரு ஸ்பெஷல் பிரைஸ் இருக்கு. அது என்னன்னா, கண்ணு மூடு. சடா, உனக்கு ஒரு ஜாயண்ட் வேஃபர்ஸ். இந்த கண்மணி, கங்க்ராச்சுலேஷன்ஸ். அத்தை ரொம்ப தேங்க்ஸ் அத்தை. ரொம்ப ரொம்ப தேங்க்யூ. இவ்ளோ பெருசா இருக்கு. நமக்கு எதுவுமே கிடைக்கல. எனக்கு இட்ஸ் ஓகே. நம்ம தங்கச்சிக்கு தானே கிடைச்சிருக்கு. வின்னருக்கு ஸ்பெஷல் பிரைஸ், உங்க 3 பேருக்கு இந்த பிரைஸ். இங்க பாருங்க, உங்க எல்லாருக்கும் லாலிபாப், சாக்லேட் லாலிபாப். இது சூப்பரா இருக்கும். இந்த கண்மணி உனக்கும். ஜாலி. அத்தை ரொம்ப தேங்க்ஸ் அத்தை. நீங்க விளையாட பொம்மையும் கொடுக்குறீங்க, சாக்லேட்ஸும் கொடுக்குறீங்க, அதுல கேம் வச்சு. ரொம்ப தேங்க்ஸ் அத்தை. நீங்களும் பசங்களா ரொம்ப ஸ்போர்ட்டிவா விளையாண்டீங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு உங்க கிராஃப்ட் எல்லாமே. இப்படிதான் ஸ்போர்ட்டிவா இருக்கணும். நீங்க இது மாதிரி கிளேல விளையாண்டுருக்கீங்களா குட்டீஸ்? உங்களுக்கு இந்த மாதிரி விளையாட பிடிக்குமா? நீங்க ஏதாவது இந்த மாதிரி டாய்ஸ் செஞ்சு ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் ஏதாவது செஞ்சுருந்தீங்கன்னா அது tinyshow18@gmail.comக்கு மெயில் பண்ணுங்க. உங்களோட ஃபோட்டோ உங்களோட நேமோட எங்களோட அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வரும். ஓகே சுட்டீஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே சுட்டீஸ், பாய்.